இறை பாதுகாப்பின் கீதங்கள் சங்கீதம் 24. ஆண்டவரே, என் இறைவா, உம்மை நோக்கி என் உள்ளம் தாவுகின்றது. உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன். நான் ஏமாற்றமடைய விடாதேயும். என் எதிரிகள் என் நிலையைக் கண்டு அக்களிக்க விடாதேயும். ஏனெனில் உம்மை நம்பும் எவரும் வெட்கிப் போகார். கண்மூடித்தனமாய் வாக்குறுதி தருவோரே வெட்கிப் போவர். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு காட்டியருளும். உம் நெறிகளை எனக்கு கற்பித்தருளும். உம் உண்மை என்னும் நெறியில் என்னை நடத்தி எனக்கு அறிவு புகட்டியருளும். என் மீட்பராம் இறைவன் நீரே, என்றும் உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஆண்டவரே, உம் இரக்க பெருக்கத்தை நினைவு கூரும். ஆதிகாலம் முதல் உள்ள உம் அருள் அன்பை மறவாதேயும். இளமையில் நான் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் நினையாதேயும். உம் அருள் அன்பிற்கு ஏற்ப என்னை நினைவு கூரும். உமது அருள் நன்மையின் பொருட்டு என்னை மறவாதேயும். ஆண்டவர் நல்லவர், நேர்மை உள்ளவர். ஆகவே பாவிகளுக்கு நல்வழி கற்பிப்பார். நீதி நெறியில் எளியோரை நடத்துவார். எளியோருக்கு தம் வழியை கற்பிப்பார். ஆண்டவருடைய உடன்படிக்கையையும் கட்டளைகளையும் கடைபிடிப்போர்க்கு அவருடைய வழிகள் எல்லாம் அருளும் உண்மையும் கொண்டவை. ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் பாவத்தை மன்னிப்பீர். பெரிது நான் செய்த பாவம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவன் யார்? தான் தேர்ந்து கொள்ள வேண்டிய வழியை அவனுக்கு கற்பிப்பார். நலன்கள் மிக்கவனாய் அவன் வாழ்வான். அவனுடைய வழிவந்தோர் மாநிலத்தை உரிமையாக்கிக் கொள்வர். தமக்கு அஞ்சி நடப்போரிடம் ஆண்டவர் அன்புறவு கொண்டுள்ளார். தமது உடன்படிக்கையை அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். என் கண்கள் எந்நாளும் ஆண்டவரை நோக்கி திரும்பியுள்ளன. ஏனெனில் கண்ணியில் விழாமல் என் அடிகளை அவர் காத்து கொள்வார். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு அருள் கூரும். ஏனெனில் நான் துணையற்றவனும் துயர்மிக்கவனும் ஆனேன். என் இதயத்தின் கலக்கத்தை தனித்தருளும். என் கவலைகளினின்று என்னை விடுவித்தருளும். என் துன்ப துயரத்தை கண்ணோக்கும். என் குற்றங்கள் அனைத்தையும் மன்னியும். என் எதிரிகளை பாரும். அவர்கள் மிக பலர். கடும் பகை கொண்டு என்னை வெறுக்கின்றனர். என் உயிரை காத்து என்னை விடுவியும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்த நான் தலைகுனிய விடாதேயும். மாசின்மையும் நேர்மையும் எனக்கு பாதுகாப்பாக இருக்கட்டும். ஏனெனில் ஆண்டவரே, உம்மை நான் நம்பியுள்ளேன். இறைவா, இஸ்ரேலர் படும் துன்பங்கள் அனைத்து நின்றும் அவர்களை விடுவித்தருளும். ஆமென்.